வெல்கம் பேக் பிங்க் அண்ட் பர்பிள் சேனல். டுடே என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி சாஃப்டான இடியப்பம் தான். அதில் 4 வெரைட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் 2 கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். மாவு கருகக்கூடாது. எல்லா மாவும் நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டு சூடாகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி மாவு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இழை போட்டிங்கன்னா அழகாக வந்துச்சுன்னா மாவு கரெக்டான பதம்னு அர்த்தம். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் 2 கப் பச்சரிசி மாவுக்கு 3.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதில் 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணியை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா பாயில் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதுமாரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கைகளாலே நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மாவை சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும் அப்படியே. அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இடியாப்ப அச்சில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே போல் எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இடியாப்ப தட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா பிளேட்லையும் இந்த மாதிரி ஆயிலை க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இடியாப்ப அச்சிலையும் நம்ம ஆயிலை அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ செஞ்சு வச்சுருக்கிற மாவை அதுக்குள்ளே வச்சு நம்ம டைட் பண்ணி எடுத்து மூடி வச்சுக்கலாம். இப்போ இடியாப்பத்தட்டில் இடியாப்பத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தின் லேயராக பிழிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து சாஃப்டாக வரும். இதே போல் எல்லா தட்டிலையும் இடியாப்பத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்ப ஸ்டாண்டில் ஒன்று நம்ம அதை ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி குக்கரில் தண்ணியை நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இடியாப்ப ஸ்டாண்டை அதுக்குள்ளே வச்சு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இடியாப்பம் நல்லா பாயில் ஆகிடுச்சு. நம்ம அதை வெளில எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு இடியாப்பம். செம்ம சாஃப்டான இடியாப்பம், பூ போல் இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ எல்லாம் வெரைட்டி செய்யலாம் வாங்க. தேங்காய் ஒரு இடியாப்பத்தை எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தேங்காய் துருவலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மணத்துக்காக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா வச்சுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தேங்காய் துருவலை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் நல்லா மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மணத்துக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மீதி உள்ள இடியாப்பத்தை அந்த மாதிரி உதிரியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மற்ற வெரைட்டி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆறினோடனே செய்யுங்க. அப்போ தான் இந்த மாதிரி உதிரியாக கிடைக்கும் நமக்கு இடியாப்பம். வாங்க, ஒரு கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட காரத்துக்காக ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த டிஷ்ஷுக்கு நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும் வெங்காயம். அதுக்காக கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்தளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்தோம். இது எடுத்து வச்சுருக்கிற இடியாப்பத்தை நல்லா அதில் பொறுமையாக அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஜென்டிலாக அந்த வெங்காயமும் இடியாப்பமும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இடியாப்பமும் வெங்காயமும் நல்லா மிங்கிள் ஆகணும். இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். ஈஸியாக சாப்பிட ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டாகவும் செம்மையாக இருக்கும். ஸ்டீம் ஃபுட்டு உடம்புக்கு எப்போதுமே ரொம்ப நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வெரைட்டி பார்க்க போகிறோம். அதில் கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க மணத்துக்காக. நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற ஒரு லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டு ஜூஸாக எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா அதை கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இடியாப்பத்தை அதில் நம்ம பொறுமையாக இந்தமாரி சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸும் இடியாப்பம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஈவனாக
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை எப்படி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்